அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு அனு ஏஞ்சலின்ஸ் கிச்சன் சார்பாக வணக்கம். இன்று நம்ம பார்க்க போகிற ரெசிபி பனீர் மக்னி தம் பிரியாணி. இது ஒரு சூப்பரான சுவையான ரெசிபி. இது உள்ள நிறைய ஸ்டெப்ஸ் இருந்தாலும் செய்கிறது ரொம்ப ஈஸி. வாங்க எப்படி செய்வதுன்னு பார்ப்போம். ஒரு பாத்திரத்தில் 3 லிட்டர் தண்ணி ஊற்றுங்க. ஹோல் ஸ்பைசஸ் போடுவோம். ஒரு துண்டு லெமன், புதினா இலை, கொத்தமல்லி இலை, நல்லா கழுவின ரைஸ், நெய் கொஞ்சம், 3/4 அளவு வேக வைப்போம். பாருங்க வெந்திருக்கு. தண்ணியை ஸ்ட்ரெயின் பண்ணி வைங்க. ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் பட்டர் போடுவோம். ஜீரகம், ஒரு நறுக்குன வெங்காயம் வதக்குங்க. இஞ்சி, பூண்டு, முந்திரி பருப்பு, காஷ்மீரி மிளகாய் மிக்ஸ் பண்ணுங்க. நறுக்குன தக்காளி, மசாலா போடுவோம். மல்லிப்பொடி, மிளகாய் பொடி, கரம் மசாலா, மஞ்சள் தூள் மிக்ஸ் பண்ணுங்க. கொஞ்சம் சீனி, உப்பு தேவைக்களவு, 2 கப் தண்ணி ஊற்றுங்க. கவர் பண்ணி 10 நிமிஷம் குக் பண்ணுங்க. குக் ஆயிடுச்சு. நல்லா ஆற வைங்க. ஆற வச்ச மசாலாவை பிளெண்டர் ஜார்ல போடுவோம். நல்லா பேஸ்ட் பதத்துக்கு பிளெண்ட் பண்ணுங்க. பிளெண்ட் பண்ண பேஸ்ட்டை பவுல்ல போடுங்க. கொஞ்சம் ஃப்ரைட் ஆனியன்ஸ், கசூரி மேத்தி க்ரஷ் பண்ணி போடுவோம். கொத்தமல்லி இலை, புதினா இலை மிக்ஸ் பண்ணுங்க. பனீர் கியூப்ஸ் போடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. பனீர் மக்னி ரெடி. வாங்க பிரியாணியை லேயர் பண்ணுவோம். ஒரு பாத்திரத்தில் நெய் ப்ரஷ் பண்ணுங்க. ஒரு லேயர் பனீர் மக்னி போடுவோம். ஒரு லேயர் ரைஸ், நல்லா ஈவனா ஸ்ப்ரெட் பண்ணுங்க. வறுத்து வச்ச வெங்காயம், கொஞ்சம் புதினா இலை, கொஞ்சம் கொத்தமல்லி இலை, இப்படியே எல்லாத்தையும் லேயர் பண்ணுவோம். பாருங்க லேயரிங் முடிஞ்சு. நெய் கொஞ்சம், பிசைஞ்ச கோதுமை மாவு வச்சு பாத்திரத்தை சீல் பண்ணுவோம். மூடி வச்சு மூடிருங்க. லோ ஃப்ளேம்ல தவா வைங்க. ஸ்லோ ஃப்ளேம்ல ஒரு 15 நிமிஷம் குக் பண்ணுங்க. பாருங்க அருமையான பனீர் மக்னி தம் பிரியாணி ரெடி. வீடியோ பார்த்ததற்கு நன்றி.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கண்டிப்பா ட்ரை பண்ணி ஃபீட்பேக் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் ஒரு சுவையான ரெசிபியுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.